ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீட்டில் இன்றைக்கி குடல் கறி குழம்பு தான். இந்த குடல் கறி குழம்பு ஈஸியான ஒரு மெத்தேடில் தான் நான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. சாதத்தில் வச்சு சாப்பிடும் போது செம்மையாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. குடல் கறி நல்லா கழுவி உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அது கூட சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம் போட்டு மஞ்சள் உப்பு போட்டு ஒரு தக்காளி பழம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். குக்கரில் போட்டு 4 விசில் விடணும். 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் அது கூட நம்ம தேவையான பொருள் லைட்டாக ஒரு 1 ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்காங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, அது கூட ஒரு 1/2 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, அது கூட 2 ஏலக்காய், 2 லவங்கப்பூ, 1 பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன் இந்த மிளகு சீரகம் நம்ம சேர்த்துறோன்னா, மிளகு அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க தங்கத்தை கொடுத்து மிளகு வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டாங்களாம்மா. அப்போனா தங்கத்தோட மிளகுக்கு எவ்வளோ பவர்னு பாருங்கள். இது என்னோடய அத்தான்னு தான் சொன்னார். எனக்கு இது பற்றிலாம் எனக்கு அவ்வளோ தெரியாது. நான் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். கூட மஞ்சள் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துகிட்டேன். குக்கரில் வேச்சு வச்சுருந்தேன் குடல் கறி, அது கொட்டி நல்லா கொதிக்க வச்சேன். அது கூட 1 ஸ்பூன் கறி மசாலாவும் 1 ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு, கொத்தமல்லி தழை நம்ம போட்டால் தான் அந்த சாரெல்லாம் இறங்கும் போது சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வீட்டில் சாதம் தான். இது சாதத்தோட சேர்த்து சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.